குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் UNIT2 படிச்சுட்டு இருக்கோம். அதில் ஒரு சில டாபிக்லாம் படிச்சிருக்கோம். ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின், வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் அண்ட் தென் காம்போசிட் பார்ஸ் இதெல்லாம் படிச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸ். வாட் இஸ் டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்? நமக்கு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்னா என்னன்னு தெரியும். நம்ம ஒரு ஏதோ ஒரு மெட்டீரியல் மேலே நம்ம லோடு அப்ளை பண்ணோம்னா இந்த லோட் டிவைடட் பை கிராஸ் செக்ஷனல் ஏரியா தான் என்னது ஸ்ட்ரெஸ். தட் இஸ் நம்ம டெஃபினேஷன் என்ன படித்தோம், இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் ஆஃபர்ட் பை த மெட்டீரியல். உள்ளே இருக்கிற மெட்டீரியல் வந்து எவ்வளோ ரெசிஸ்ட் பண்ணிதோ அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ்ன்னு படித்தோம். மெட்டீரியல் கொஞ்சம் எலாங்கேட் ஆகும். அந்த எலாங்கேட் ஆகிறது நம்ம என்னென்னு சொன்னோம், சேஞ்ச் இன் லென்த் பை ஒரிஜினல் லென்த் இஸ் நோன் அஸ் ஸ்ட்ரெயின் அப்படின்னு படித்தோம். ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின். இந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஸ்ட்ரெயினும் டியூ டு டெம்பரேச்சர். நம்ம இது வரைக்கும் படிச்சது எல்லாமே மெக்கானிக்கல் லோடுனால எப்படி ஆச்சு, மெக்கானிக்கலாக ஃபிசிக்கலாக 5 கிலோ கொடுத்தோம், 10 கிலோ வெயிட் கொடுத்தோம், லோடு கொடுத்தோம், லோடுனால எப்படி ஆச்சுன்னு படித்தோம். இப்போ படிக்க போகிறது இந்த டெம்பரேச்சர். டெம்பரேச்சர் சேஞ்சினால அந்த பாடி எப்படி எலாங்கேட் ஆகுது, லென்த் அதிகமாகுது, லென்த் குறையிறது, தென் இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ டெம்பரேச்சரை தாங்கும். எல்லா மெட்டீரியலுமே ஒரு டெம்பரேச்சர் தாங்கும். அதை தாண்டி போனால் மெட்டல் உருக ஆரம்பிச்சிடும். அப்போ எவ்வளோ டெம்பரேச்சர் வரைக்கும் அது உருகாமல் தாங்கும் அப்படின்றத பற்றி படிக்கிறது தான் அது டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ் அண்ட் டெம்பரேச்சர் ஸ்ட்ரெயின். டெம்பரேச்சர்னால வாட் இஸ் ஸ்ட்ரெஸ் டெவலப்ட் இன்சைட் த பாடி ஆர் மெட்டீரியல், அண்ட் தென் ஸ்ட்ரெயின் எவ்வளோ தூரம் எலாங்கேஷன் ஆச்சு, எவ்வளோ தூரம் லென்த்து அதிகமாகுது இல்லை குறையுது அப்படின்றத படித்தா அதுக்கு பேர் டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் strains. Temperature stresses and strains. Okay. So இதுதான் வந்து நம்ம படிக்க போறோம். ஓகேவா? Now we have a small formula. Strain, temperature stressல வர strain E is equal to, strain எல்லா இடத்துலையுமே E தான், stress எல்லா இடத்துலையுமே small p தான். Strain E is equal to alpha into T. Stress is equal to alpha into T into E. இப்போ Eனா இங்க ஸ்மாலஸ்ட் தெரியும், கேபிட்டல் Tனா டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ், T1 மைனஸ் T2. இனிஷியலாக ஒரு டெம்பரேச்சர் இருந்திருக்கும், ஃபைனலாக ஒரு டெம்பரேச்சருக்கு போயிருக்கும். அது ரெண்டுத்துக்குள்ள டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் தான் வந்து கேபிட்டல் T. And then alpha is coefficient of thermal expansion. இது ஒன்று தான் புதுசாக நம்ம படிக்க போகிறது, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் தெர்மல் எக்ஸ்பான்ஷன். ஒரு மெட்டீரியலும் ஒரு மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகும். எல்லாம் எடுத்து ஒன்று. இப்போ அலுமினியத்தை சூடு பண்ணால் கொஞ்சம் வேகமாக எலாங்கேட் ஆகும், பெருசாகும் சைஸு. அதே ஸ்டீலில் பண்ணும்போது அதோட கம்மியாக தான் ஆகும். ஒரு மெட்டீரியல் அந்த எலாங்கேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து கோஎஃபிஷியன்ட் ஆஃப் தெர்மல் எக்ஸ்பான்ஷன். எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றது அந்த மெட்டீரியலை பொறுத்து இருக்குது. அது ஏற்கனவே அதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. தட் இஸ் கால்டு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் தெர்மல் எக்ஸ்பான்ஷன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து என்ன படிக்கிறோம், ஒரு மெட்டீரியல் வந்து எலாங்கேட் ஆச்சுன்னா அது இனிஷியலாக இருக்கிற லென்த் எல், எலாங்கேட் ஆயிடுச்சுன்னா அது டெல்டா எல்னு படிக்கிறோம். ஓகேவா? அது எவ்வளோ தூரம் ஆகுதுன்னு. இப்போ நம்ம இது எதுவுமே பண்ணலைன்னா உள்ள ஸ்ட்ரெஸ்ஸே மெட்டீரியலில் சூடு பண்ணிகிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக லென்த் அதிகமாகும், டெல்டா எல் வரும். ஓகேவா? இது ஸ்ட்ரெயின் வரும், ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது. ஏன் ஸ்ட்ரெஸ் இருக்காது, நம்ம தடுக்கவே இல்லை. தடுக்காமல் ஃப்ரீயாக எலாங்கேட் ஆகி போயிட்டே இருந்துச்சுன்னா there is no stress inside the material. There is no stress inside the material. ஆனால் ஸ்ட்ரெயின் இருக்கும். டெல்டா எல் டிவைடட் பை எல் போட்டால் நமக்கு ஸ்ட்ரெயின் வரும். ஆனால் இந்த மெட்டீரியல் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தடுப்பு போட்டு தடுக்கிறோம். ஓகேவா? ஓகே, ஒரு தடுப்பு போட்டு தடுக்கிறோம். எல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கிரில் சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா 2 ராடு, நிறைய ராடு இருக்கும், அது நடுவில் தான் கிரில் வைப்பாங்க. அப்போ 2 எண்டையும் சப்போர்ட் கொடுத்து இது என்ன பண்ணியிருப்பாங்க, வெல்டு அடிச்சு வச்சிருப்பான். அப்போ அந்த ராடு எலாங்கேட்டாகி போக முடியுமா, போக முடியாது. ஆனால் உள்ளே ஹீட் பண்ணும்போது என்ன ஆகும், எலாங்கேஷன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணும், இல்லை மைல்டாக எலாங்கேட் ஆகும். தென் தேர் வில் பி ஸ்ட்ரெஸ் இன்சைட் இட். அப்போ இது 2 பக்கமும் என்ன பண்ணியிருப்பாங்க, வெல்டு அடிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ அது எலாங்கேட் ஆக முடியாது. ஆகலன்னா என்ன பண்ணும், தேர் வில் பி ஸ்ட்ரெஸ் இன்சைட் இட். அதே மாதிரி தான் ரயில்வே ட்ராக்லாம் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா பாருங்கள், ரயில்வே ட்ராக்ல பார்த்தீங்கன்னா ஒரு தண்டவாளம் நார்மலி 15 மீட்டர்ஸ் இருக்கும். அடுத்த 15 மீட்டர் தள்ளி இன்னும் ஒரு தண்டவாளம், ரயில் ஒரு தண்டவாளத்துக்கும் நடுவில் ஒரு பிளாஸ்டிக்கை போட்டு என்ன பண்ணியிருப்பான், பிளாஸ்டிக்கில் ஒயிட் கலர் டெஃப்லான் மாதிரி இருக்க பிளாஸ்டிக்கை போட்டு ஈஸியாக எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடியதாக போட்டு உள்ளே வந்து அடிச்சிருப்பாங்க. ஒரு சின்ன கேப் இருக்கும், 5 to 8 mm கேப் இருக்கும். இந்த கேப் விட்டு வச்சுருப்பாங்க. எதுக்காக, 2 தண்டவாளமும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கக்கூடாது. ஒட்டினா என்ன ஆகும், ஒட்டினா உருகிடும், அந்த இடத்துல மேடாயிடும். அப்போ ட்ரெயின் வரும்போது அந்த வீல் ஸ்லிப் ஆகி ட்ரெயின் வந்து கீழே விழுந்துடும், தடம் புரண்டும். ஓகேவா? ட்ரெயின் தடம் புரளக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், அந்த எக்ஸ்பான்ஷனை நம்ம அலோவ் பண்ணணும். அலோவ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன கேப் விட்டுருப்போம். ஓகேவா? இந்த கேப் வரைக்கும் எக்ஸ்பாண்ட் ஆச்சுன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் வராது. அதை தாண்டி எக்ஸ்பாண்ட் ஆச்சுன்னா நான் இங்கே போய் முட்டும். அப்போ வந்து உள்ள இன்டர்னலாக அழுத்தும். அந்த இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ். தான் தேர் வில் பி ஏ டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ். தேர் வில் பி ஏ டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ். ஓகேவா? இந்த கேப் விட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா ரயில்வே தண்டவாளத்துலலாம், அதுதான் வந்து டெல்டா, கேப் ஃபார் ஃப்ரீ எக்ஸ்பான்ஷன். அது எவ்வளோ தூரம் ஆகுன்ற நம்ம முன்னாடியே கால்குலேட் பண்ணோம்னா இவ்வளோ டெம்பரேச்சர் போகும். இப்போ ட்ரெயின் ஓடிச்சுன்னா நார்மலாக 120 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் டெம்பரேச்சர் போகும். 120 டிகிரி சென்டிகிரேட்டில் அங்கே கேஸ்டேனில் தான் தண்டவாளம் போட்டிருப்பாங்க. கேஸ்டேனோட தெர்மல் எக்ஸ்பான்ஷன் கோஎஃபிஷியன்ட்
ஆல்ஃபா ஏற்கனவே இருக்கிற வேல்யூ இருக்கும். ஓகேவா? இப்போ அதை கால்குலேட் பண்ணி வி கேன் கால்குலேட் இவ்வளோ டிகிரி டெம்பரேச்சர் அதிகபட்ச டெம்பரேச்சர் வந்துச்சுன்னா இந்த மெட்டீரியல் எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியும் டெல்டா எல். அந்த டெல்டா எல் அளவுக்கு அந்த எக்ஸ்பென்ஷன் கேப் விட்டா பிரச்சனை வராது. இல்லைன்னா என்ன ஆகும், 2 தண்டவாளம் முட்டிக்கும், மேலே மேடு மாதிரி வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் வந்து அதோட ட்ராக்ல போக முடியாமல் ஆயிடும். ஓகேவா? இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேப்லாம் விட்டுருப்பாங்க. அடுத்து ரயில் ட்ராக் போனீங்கன்னா பாருங்க, ட்ரெயின் ஓடாத போது பாருங்க, கேர்ஃபுல்லாக பாருங்க. ஓகேவா? இதுதான். இப்போ நம்ம கேப் இருந்ததுன்னா அது டெல்டான்னு வச்சுக்கிறோம். தென் வாட் இஸ் ஸ்ட்ரெயின் அண்ட் ஸ்ட்ரெஸ்? கேப் இல்லைன்னா இது ஆல்ஃபா டி அண்ட் ஆல்ஃபா டி. கேப் இருந்துச்சுன்னா ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா எல் பை எல். டெல்டா பை எல். டெல்டான்றது இந்த கேப் டிவைடட் பை எல், அதோட ஒரிஜினல் லென்த். இந்த ஞாபகம் வச்சுக்கணும். இது கூட இது சேர்க்கிறோம். டெல்டான்னு ஒன்று இல்லைன்னா என்ன அர்த்தம், இதை கட் பண்ணிக்கணும். ஒரே ஃபார்முலா தான். அடுத்தது இங்கே டெல்டா பை எல் இன்ட்டு இ. ஓகேவா? இன்ட்டு இ. இப்போ இதுவும் அதே ஃபார்முலா தான். டெல்டா எல் பை எல்ல கட் பண்ணிட்டா ஆல்ஃபா டின்னு வந்துடும். ஒரு ஃபார்முலா படித்தா போதும். ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல், ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல் இன்ட்டு இ. இதில் டெல்டா டேர்ம் இல்லைன்னா இந்த டெல்டா டேர்மை கட் பண்ணிட்டா யூ வில் கெட் த ஃபார்முலா. ஓகேவா? வித் திஸ் இந்த ஃபார்முலாவை நம்ம கணக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிப்போம். ஓகேவா? Two parallel walls of 6 meter apart are stayed together by a steel rod of 20 diameter passing through the metal plates. 2 parallel walls 6 மீட்டர் தூரத்தில் இருக்கு. ரெண்டுத்தையும் என்ன பண்ணிருக்கும், ஸ்டேட் டுகெதர் பை ஸ்டீல் ராட். 2 செவுத்துக்கு நடுவில் ஸ்டீல் ராட் வச்சிருக்க. ராடு வந்து என்னது, 20 டயமீட்டர் பாசிங் த்ரூ த மெட்டல் பிளேட். அது ஒரு மெட்டல் பிளேட்ல போய் ஜாயின் ஆகுது. அந்த நட்டு போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணி வச்சிருக்காங்க. த நட்ஸ் ஆர் டைட் அண்ட் ஹோம் வென் த ராட் இஸ் அட் டெம்பரேச்சர் ஆஃப் 150 டிகிரி. 150 டிகிரி இருக்கும்போது என்ன பண்றோம், நட்டை நல்லா டைட் பண்ணி வச்சுட்டோம். டிட்டர்மின் த ஸ்ட்ரெஸ் இன் த ராட் when the temperature falls down to 40 டிகிரி. 150 டிகிரியில் ஹீட் பண்ணிட்டு எல்லாத்தையும் டைட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் என்ன பண்ணுறோம், 40 டிகிரி நார்மல் டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சர் 30 டிகிரி இருக்கும், 40 டிகிரி வரும். 40 டிகிரி இருக்கும்போது அதோட எவ்வளோ ஸ்ட்ரெஸ் டெவலப் ஆச்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது T1 ஒன்று T2. T1 அண்ட் T2 ஆர் கிவன். T1 மைனஸ் T2 இஸ் ஈக்குவல் டு T. அதை கண்டுபிடிச்சிக்கணும். வேற என்ன கொடுத்துருக்காங்க, the ends do not yield. எண்ட் ஈல்ட் ஆகலை, ஈல்ட் ஆகிறதுக்கு கேப் கொடுக்கல. அப்போ டெல்டா இல்லை. the ends yield by 1 mm. இது 1 mm. 1 mm கேப் கொடுக்கும்போது எவ்வளோ, கேப் கொடுக்காத போது எவ்வளோ ஸ்ட்ரெஸ். ரிங்ஸ் மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்ஃபா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் தெர்மல் எக்ஸ்பென்ஷன் ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு 12 × 10⁻⁻6 பர் டிகிரி சென்டிகிரேட். பர் டிகிரி சென்டிகிரேட். ஒரு டிகிரி சென்டிகிரேட்டுக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பெண்ட் ஆகும். ஒரு டிகிரி சென்டிகிரேட் சேஞ்சுக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பெண்ட் ஆகும். இங்கே சேஞ்ச் எவ்வளோ, 110. 110க்கு எவ்வளோ எக்ஸ்பெண்ட் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். தென் கிவன் லென்த்து கொடுத்துருக்குறாங்க, மில்லி மீட்டரில் இருக்குது, அது மில்லி மீட்டரில் மாற்றிக்கோங்க. டயமீட்டர் இஸ் கிவன் 20 mm. டயமீட்டர் வச்சு ஏரியா வேணால் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது, த எண்ட்ஸ் டு நாட் ஈல்டு. ஈல்டுலாம் என்னது, டெல்டா இல்லை. இந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன் இந்த மாதிரி. 2 பேரலல் வால் இருக்குது, இது நடுவில் ஸ்டீல் ராட் இருக்குது, இங்கே போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணிட்டாங்க. எப்போ 150 டிகிரி இருக்கும்போது. ஓகேவா? இப்போ ஈல்டு ஆகலைன்னா டெல்டா இல்லை. டெல்டா எல்லா ஃபார்முலா என்ன, ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா இன்ட்டு டி இன்ட்டு இ. ஆல்ஃபா தெரியும், டி தெரியும், கண்டுபிடிச்சிட்டோம். இ அண்ட் என்ஸ் ஈல்டு பை 1 mm. அப்படின்னு அர்த்தம், டெல்டா இஸ் ஈக்குவல் டு 1 mm. ஓகேவா? இது நடுவில் கேப் 1 mm விட்டுருக்காங்க. இந்த கேப் தான் அது 1 mm. 1 mm ஃப்ரீயாக போகும், அப்போ ஸ்ட்ரெஸ் வராது. 1 mm எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா ஸ்ட்ரெஸ் வராது. அந்த கேப் தான் 1 mm. ஈல்டிங் பை 1 mm. ஈல்டிங்னா உருகிறதுக்கு இடம் விட்டுருக்கும், எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு இடம் விட்டுருக்கும். ஓகேவா? ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல் இன்ட்டு இ. ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல் இன்ட்டு இ. ஆல்ஃபா டீயோட வேல்யூ இங்கே இருக்குது. 1 பை டெல்டா வந்து 1 mm, இ எல் இ போட்டால் வில் கெட் த ஆன்சர். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 1 mm கேப் விட்டோன்னே ஸ்ட்ரெஸ் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, 64, இங்கே 36, கிட்டத்தட்ட ஒரு 30 குறைஞ்சிருக்கு. 30 ஸ்ட்ரெஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஓகேவா? The next problem. A steel rod of 20 mm diameter and 6 meter long is connected to 2 grips, one at each end, the temperature of 120 degrees C. இப்போ இந்த மாதிரி டெம்பரேச்சர்னு வந்துட்டுனாவே மைண்டில் வந்துடணும், இட் இஸ் டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ். டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு 2 ஃபார்முலா தான். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஃபார்முலா, ஸ்ட்ரெயினுக்கு ஒரு ஃபார்முலா. ஃபைண்ட் த புல் எக்ஸர்டட். புல்லுனா என்னது, ஃபோர்ஸ். புல்லுனா என்னது, ஃபோர்ஸ். புல்லுனா ஃபோர்ஸ் எக்ஸர்டட் இந்த டெம்பரேச்சர் ஃபால்ஸ் டு 40 டிகிரி. T1 T2 கொடுத்துருக்காங்க. T1 மைனஸ் T2 போட்டால் T இஸ் ஈக்குவல் டு 80 வந்துடும். 20, 40, 80 வந்துடும். இதில் அது மாதிரி என்ஸ் டு நாட் ஈல்ட் அண்ட் ஈல்ட் பை 1.1 mm. டெல்டா வந்து இங்கே 1.1 mm. இ கொடுத்துருக்காங்க, ஆல்ஃபா கொடுத்துருக்காங்க, சேம் வேல்யூஸ். இதில் என்ன கேட்டிருக்காங்க புதுசாக, புல்லுன்னு ஒன்று கேட்டிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த கணக்கு அதுக்கு என்ன வித்தியாசம், புல். டயமீட்டர் தெரியும், டி தெரியும், T1 T2
T1 minus T2 E ஆல்ஃபா எல்லாமே தெரியும். ஏரியாவை கண்டுபிடிச்சிக்கோ. π/4 d ஸ்கொயர் ஏற்கனவே போட்டதான். இப்போ ஃபஸ்ட்டு புல் எக்ஸர்டட்னா ஃபோர்ஸ். என்ஸ் டூ நாட் இல்லை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? ஆல்ஃபா டிஇ. ஆல்ஃபா டிஇ ஏற்கனவே போட்டது வந்துடும். ஃபோர்ஸ் வேணா என்ன பண்ணும்? ஸ்ட்ரெஸ் இன்ட்டு ஏரியா. ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு ஃபோர்ஸ் பை ஏரியா. இப்போ ஃபோர்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்ட்ரெஸ் இன்ட்டு ஏரியா. ஏரியாவில் பெருக்குன்னா ஆன்சர் வந்துடும். இது மட்டும் தான் புதுசு. அதே மாதிரி தான் அடுத்த கண்டிஷன் 1.1 mm. அப்போ டெல்டா வந்து 1.1 mm. ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல் இன்ட்டு இ. இங்கே வந்து டெல்டா பதில் 1.1ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணி வில் கெட் த ஆன்சர். தென் P by A stress is equal to force by area or force is equal to stress into area, will get the answer. ஓகேவா? இதுதான் ஃபோர்ஸ் எவ்வளோ டெவலப் ஆச்சுன்னா ஹேவ் டு திஸ் ஒன். இந்த சிம்பிள் கால்குலேஷன் நான் உனக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வில் கண்டினியூ த நெக்ஸ்ட் ப்ராப்ளம். 2 into 10 power 6 2 போட்டுக்கோங்க. இன்ட்டுலாம் தேவையில்லை. பவரு 6 மைனஸ் போட்டு அப்புறம் 6 போடுங்க. அதுதான் முக்கியம். அதுக்காக தான் வரும். 2 பவரு வெறுமனே போடுறதுனா அப்படியே 6 போட்டுக்கலாம். மைனஸ் இருந்தால் மைனஸ் போட்டுட்டு அப்புறம் 6 ஈக்குவல் டு போட்டுக்கோ. இன்ட்டு 80 ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. இல்லை மேலே போயிருக்கும் சமயத்தில் ஒரு சில காலிடம். ஈக்குவல் டு போட்டுட்டு இன்ட்டு 80 ஒரு ஆன்சர் வந்துடும். மைனஸ் இங்கே 2 டேர்ம் இருக்குது, அதனால் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு 1.1 டிவைடட் பை 6000 ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஈக்குவல் டு போடுங்க. இப்போ ஒரு ஆன்சர் வந்துருக்கும் நமக்கு. ஓகேவா? இன்ட்டு 0.2 பவர் 6. இப்போ இது மைனஸ்லாம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். பாருங்க, திருப்பி போடுறேன். 2 பவர் மைனஸ் 6 ஈக்குவல் டு இன்ட்டு 80 ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. மைனஸ் 1.1 டிவைடட் பை 6000 6000 ஈக்குவல் டு 12 பவர் மைனஸ் 6 ஈக்குவல் டு இன்ட்டு 80 மைனஸ் 1.1 டிவைடட் பை 6000 இன்ட்டு 0.2 பவர் 6. ஆன்சர் எவ்வளோ வந்து 185.3. இது கூட ஏரியாவில் பெருக்கணும்னா நமக்கு என்ன வந்துடும்? ஃபோர்ஸ் வந்துடும். தட் இஸ் புல். ஏரியாவில் வந்தது 314.5 போட்டோம்னா அது வந்துடும். இது மாதிரி நிறைய வரும். அது நம்ம நிறைய இருந்ததுன்னா அந்த பவரில் மாற்றது இஎன்ஜின்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்க. இந்த இஎன்ஜி ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகும்? புள்ளியில் வந்துடும். 48.85 இன்ட்டு 10 பவர் 3. 10 பவர் 3. ஓகே. Now we will move to the next problem. A railway is laid so that railway track பத்தி நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த railway is laid so that there is no stress in the rail. ரயில்ல ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. எப்போனா 50 டிகிரி சி இருக்கும்போது. Calculate the expansion allowance for no stress in the rail when the temperature is 150. ஓகேவா? 150 இருக்கும்போது எவ்வளோ அலவன்ஸ் கொடுக்கணும், எவ்வளோ அந்த கேப் கொடுத்தோம்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். கேப் கொடுத்தா இப்போ ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஒட்டாது, இப்போ ஸ்ட்ரெஸ் இருக்காது. If the maximum temperature have no stress in the rail, if the expansion allowance is 26 mm per rail. நம்ம எக்ஸ்பான்ஷன் allowance ஒரு தண்டவாளத்துக்கும் 26 mm கொடுத்துருக்கோம். அப்போ வந்து மேக்ஸிமம் டெம்பரேச்சர் எவ்வளோ வச்சுக்கலாம்? டேக் ஆல்ஃபா இன் ஸ்மால் சி, லென்த் ஆஃப் த ரயில், ஒரு ரயிலும் இங்கே 30 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு தண்டவாளம் எவ்வளோ தூரம் இருக்குது? 30 மீட்டர். 30 மீட்டர் அடுத்த 30 மீட்டர் போடும்போது ஒரு ஜாயிண்ட்டை கொடுக்கணும். ஜாயிண்ட்டில் ஒரு கேப் கொடுக்கணும். இந்த கேப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ T1 T2 தெரியும். வில் கெட் த T இஸ் ஈக்குவல் டு 100. T1 minus T2 100. ஆல்ஃபா இ லென்த் ஆஃப் த ரயில் தெரியும். இப்போ முதல்ல என்ன கண்டிஷன்? ஃபர்ஸ்ட் கண்டிஷன் எக்ஸ்பான்ஷன் அலவன்ஸ் ஃபார் நோ ஸ்ட்ரெஸ் இன் த ரயில். எவ்வளோ டெல்டாவை கண்டுபிடிக்கணும், ஸ்ட்ரெஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நோ ஸ்ட்ரெஸ்னா என்ன அர்த்தம்? ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு 0. இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் ஃபார்முலா எழுதுங்க. ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல் இன் டிஇ. நம்ம ஃபர்ஸ்ட் கண்டிஷன் நோ ஸ்ட்ரெஸ்ஸில் எவ்வளோ டெல்டான்னு கேட்குறாங்க. நோ ஸ்ட்ரெஸ்னா ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு 0. 0ன்னு ஈக்குவேட் பண்ணிவிட்டு மிச்சம் எல்லாத்தையும் போடுங்க. டெல்டாவை கண்டுபிடிங்க. ஆல்ஃபா டி மைனஸ் டெல்டா பை எல். எல் இங்கே மில்லிமீட்டராக மாற்றி வச்சுருக்கோம்.
இன்ட்டு இ. இப்போ நம்ம ஈக்குவல்ட்டுன்னு போட்டோம். இப்போ இந்த 2 × 10⁵ இங்கே வந்தால் என்ன ஆகும்? 0வால் டிவைட் ஆகும். திருப்பி அது 0. 0/anything 0. இப்போ இங்கே என்ன இருக்கும்? இந்த டேர்ம் மட்டும் இருக்கும். இதில் இந்த மைனஸில் இருக்கிறது அப்படியே அந்த பக்கம் தூக்கிட்டு போயிடுங்க. Δ/30 × 10⁻3 இங்கே என்ன இருக்கும்? இது ரெண்டுத்தையும் பெருக்கிக்க வேண்டியதுதான். பெருக்கல் ஏற்கனவே ஒரு போனதான் கால்குலேஷன் போட்டு கொடுத்தோம். அதே மாதிரி பெருக்கிக்கோங்க. இப்போ டெல்டா வேணா என்ன பண்ணும்? இது மேலே போய் பெருக்கும். 30 வந்து மேலே போயிடும். இங்கே அடுத்து 36 mm. இப்போ 36 mm கேப் கொடுத்தா இந்த டெம்பரேச்சர் 150 டிகிரி டெம்பரேச்சருக்கு 150 டிகிரி டெம்பரேச்சருக்கு என்ன ஆகாது? அது ஸ்ட்ரெஸ் டெவலப் ஆகாது. 36 mm கேப் கொடுத்தோம்னா 150 டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் போச்சுன்னா ட்ரெயின் போகும்போது சூடாகும், தண்டவாளம் சூடாகும் ஃப்ரிக்ஷனில். அப்போ நமக்கு ஸ்ட்ரெஸ் வராது. இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். வாட் இஸ் நெக்ஸ்ட் கண்டிஷன்? த மேக்ஸிமம் டெம்பரேச்சர் டு ஹேவ் நோ ஸ்ட்ரெஸ். எக்ஸ்பான்ஷன் அளவு இஸ் 26 mm. ஓகேவா? அப்போ 26 mm தான் நான் அலவன்ஸ் கொடுக்குறேன். அப்போ எவ்வளோ டெம்பரேச்சர் வரைக்கும் நான் ஓட்ட முடியும்? எவ்வளோ டெம்பரேச்சர் வரைக்கும் நான் ட்ரெயினை ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நோ ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது. 26 தான் கொடுக்குறேன். எனக்கு எவ்வளோ டெம்பரேச்சர்னு கேட்குறாங்க. இப்போ நோ ஸ்ட்ரெஸ்னால் இது 0. ஆல்ஃபா இன்ட்டு டி. டி தான் தெரியாது, கண்டுபிடிக்கணும். டெல்டா 26 தெரியும், எல் தெரியும், இ தெரியும். திருப்பி அதே மாதிரி தான். இதை போய் இங்கே பெருக்குனா 0 /anything 0. இப்போ 12 × 10⁶ × டி இந்த டேர்ம் அப்படியே இருக்கும். இப்போ இதை இந்த பக்கெட் வந்தால் ப்ளஸ் ஆகிடும். இது இங்கே இருக்கட்டும். இப்போ இதை எடுத்து டிவைட் பண்ணால் வில் கெட் த ஆன்சர் 12 × 10⁻6 × டின்னு இருக்கும். இப்போ டி வேணா என்ன பண்ணும்? இந்த டேர்மை இங்கே கீழே வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணால் 72.2. டி இஸ் ஈக்குவல் டு கேபிட்டல் டி. கேபிட்டல் டி எங்கேருந்து வந்தது? T2 minus T1. T2 minus T1. T2 is equal to T1 எவ்வளோ? 50 நமக்கு ஏற்கனவே தெரியும். இனிஷியல் டெம்பரேச்சர் இஸ் T1 50. அந்த 50 இந்த பக்கம் வந்துச்சுன்னா கூட்டும் 122 டிகிரி வரைக்கும் வந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ கேப் விடலாம்? இந்த டைலர் ஓடும்போது தண்டவாளத்தில் 122 டிகிரி வரைக்கும் வந்துச்சுன்னா 26 mm கேப் விட்டால் போதும். 150 mm டெம்பரேச்சர் வந்துச்சுன்னா 36 mm கேப் விடணும். 36 mm கேப் விடணும். ஓகேவா? இவ்வளோதான். இந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. யூ கேன் கண்டினியூ. இப்போ நமக்கு இந்த டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸில் இருந்ததெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த ப்ராப்ளம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை இப்போ நம்ம பார்ப்போம். ஸ்டீல் பார் ஆஃப் 450 mm லாங்கு 2 ends ஆர் 15 mm diameter have equal length. ஸ்டீல் பார் வந்து 450 mm long, 2 ends are 15 mm diameter, have equal length if subjected to a tensile load of 50 kN. If the stress in the middle portion is limited to 160. நடுவில் ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணும்? இது 3 இது மாதிரி இருக்குது. ஓகேவா? மிடில் போர்ஷனில் ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, P2 கொடுத்துருக்காங்க. டோட்டல் லோடு வந்து எவ்வளோ? ரெண்டு பக்கமும் 15 × 10⁻3. ஓகேவா? இது வந்து ஒரு கண்டினியூஸாக பார் இருந்தால் எப்படி? வேரியிங் கிராஸ் செக்ஷன். வேறு வேறு ஒரே கிராஸ் செக்ஷன் படிச்சிருக்கோம், வேறு வேறு மெட்டீரியல் படிச்சிருக்கோம். மெட்டீரியல் ஒன்று தான், ஆனால் கிராஸ் செக்ஷன் வேறு வேறு இருந்ததுன்னா எப்படி போடுறது? வேரியிங் கிராஸ் செக்ஷன். டிட்டர்மைன் த டயமீட்டர் ஆஃப் த போர்ஷன். ஓகேவா? அந்த டயமீட்டர் எவ்வளோ? ஃபைண்ட் ஆல்சோ த லென்த் ஆஃப் த மிடில் போர்ஷன் இஃப் த டோட்டல் எலாங்கேஷன் ஆஃப் த பார். மொத்தமாக எலாங்கேஷன் கொடுத்துருக்காங்க. டெல்டா எல், டோட்டல் டெல்டா எல் டயமீட்டர் ரெண்டாவது போர்ஷனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் 15ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் 15, இதுவும் 15. இது 1, 2, 3ன்னு வச்சுக்கோங்க. இந்த லென்த்து தெரியாது, நடுவில் இருக்கிற லென்த்து தெரியாது, இதுவும் தெரியாது. நடுவில் இருக்கிற லென்த்து டயமீட்டர் கேட்குறாங்க. மொத்த லென்த்து 450 தெரியும். டோட்டல் லென்த் இஸ் 450. டோட்டல் எலாங்கேஷன் டெல்டா 1 இது, டெல்டா 2 இது, டெல்டா 3 மூணுத்தையும் கூட்டினா எவ்வளோ? 0.25ன்னு கொடுத்துருக்காங்க. யங்ஸ் மாடுலஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி கொடுத்துட்டா இதுக்கு பேர் பார்ஸ் ஆஃப் வேரியிங் கிராஸ் செக்ஷன். வேரியிங் கிராஸ் செக்ஷன். 3 டெல்டாவையும் கூட்டினா டோட்டல் டெல்டா எல் வந்துடும். ஓகேவா? நமக்கு டோட்டல் லென்த்து தெரியும். தென் L2 வேணுன்னா என்ன பண்ணணும்? இது மிச்சம் ரெண்டும் ஒரே செக்ஷன். L2 is equal to 4. இந்த நடுவில் இருக்கிற போர்ஷன் மட்டும் வேணா என்ன பண்ணணும்? 450 இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் கழிச்சணும். 450 minus 2x. L3 is equal to L1 is equal to x. ரெண்டுமே கொடுத்து ரெண்டு ஈக்குவல் லென்த்து ஒரே டயமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து எக்ஸு, இதுவும் எக்ஸு. L3 L1 டயமீட்டரும் சேமு 15. ஓகேவா? இப்போ நம்ம லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லோடு தான் எல்லா இடத்துலையும் ஆக்ட் ஆகுது. ஒரே லோடு தான் எல்லா இடத்துலையும் ஆக்ட் ஆகுது. வேறு வேறு லோடை கொடுக்கல. லோடு வந்து ஒரே லோடு தான். இப்போ P1, P2, P3 எல்லாமே ஒன்று தான். ஒரே மெட்டீரியல் தான். அப்போ யங்ஸ் மாடுலஸ் இஸ் சேம். நம்ம வேறு வேறு மெட்டீரியல் படித்தோம், காம்போசிட் பார்னு. அதில் யங்ஸ் மாடுலஸ் வேறையாக இருக்கும். ஒரே மெட்டீரியல், ஒரே லோடு, அதோட கிராஸ் செக்ஷன் மட்டும் மாறுது. ஓகேவா? நமக்கு டெல்டா எல் காமன் ஃபார்முலான்னா PL/AE. PL/AE
ஏஇ. அப்போ P1 L1 பை A1 E1 P1 L2 டெல்டா 1 டெல்டா 2 டெல்டா 3 மூணுத்தையும் இது மாதிரி எழுதிக்கலாம். இதில் எல்லாமே லோடு காமன், யங்ஸ் மாடுலஸ் காமன் வெளியே எடுத்துடலாம். L1 A1 L2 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 A3. இதில் L1 L3 ஈக்குவல், இதுவும் ஈக்குவல். வேணா அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நமக்கு டெல்டா எல்லுக்கு என்ன தெரியும்? பி தெரியும், இ தெரியும், ஓகேவா? லோடு தெரியும், இ தெரியும். இதுக்கப்புறம் இது 2 இன்ட்டு இது என்னது எக்ஸ்ன்னு வச்சுருவோம், 2x. அது 2 இன்ட்டு எக்ஸ் பை அதோட ஏரியா ப்ளஸ் நடுவில் இருக்கிறதோடைய லென்த் எவ்வளோ? 450ல் 2 எக்ஸை கழிச்சிடணும். மொத்தமாக 450. இந்த எக்ஸையும் கழிச்சிட்டா அதுதான் அது நடுவில் இருக்கிறதோட லென்த். 450 மைனஸ் 2x டிவைடட் பை A2. அங்கே A2வும் தெரியாது. A1 தெரியும், π/4 d². A1 A3 ஒரே ஏரியா, அதை கண்டுபிடிச்சி இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நின்று இருக்கும். இதில் A2வும் தெரியாது, எக்ஸும் தெரியாது. அப்போ A2 எப்படி கண்டுபிடிக்கலாம்? கிவன் ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது மிடில் போர்ஷனில் ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன ஃபார்முலா? ஃபோர்ஸ் பை ஏரியா. அப்போ P2/A2. ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு P2/A2. எல்லா இடத்துலையும் ஒரே ஃபோர்ஸ் தான். அதெல்லாம் P வந்து P1 P2 P3 எல்லாம் ஒன்று தான். A2. அப்போ A2 இங்கேருந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து ஏரியா என்னன்னு எழுதலாம்? π/4 d2² எழுதலாம். இதுலேருந்து d2² இஸ் ஈக்குவல் டு இந்த 4 இங்கே போகும், பையால் டிவைட் ஆகும். d2 வேணா இதுக்கு ரூட் எடுத்தால் வில் கெட் த d2. இப்போ A2வும் d2வும் இது வழியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த A2வை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ணோம்னா இப்போ 2x டிவைடட் பை திஸ் ப்ளஸ் 450 டிவைடட் பை 93 மைனஸ் 2x/93 நம்ம பிரித்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம இருக்கிற வேல்யூ எல்லாம் ஒரு பக்கம் சால்வ் பண்ண முடியும். இப்போ இதை சால்வ் பண்ணால் ஒரு வேல்யூ வந்துடும். அப்படியே எக்ஸ் மட்டும் வச்சுக்கணும். இதை சால்வ் பண்ணால் ஒரு வேல்யூ வந்துடும். இதை சால்வ் பண்ணால் ஒரு வேல்யூ வந்துடும். ஓகேவா? இது வேல்யூவாக மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் இது ஒரு எக்ஸ், இது ஒரு எக்ஸ். இந்த 2 எக்ஸையும் கூட்டிக்கலாம். இது வந்து ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. கழிச்சோம்னா வில் கெட் த ஆன்சர் 0.0098x ப்ளஸ் 4.8ன்னு இருக்கும். ஓகேவா? இந்த எக்ஸை மட்டும் அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த 3.3 இந்த பக்கம் எடுத்து வந்துடுங்க. இது மைனஸ் இருக்குது, இந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆகிடும். 3.3 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஆகிடும். இப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இப்படி இருக்குது. இது மைனஸ் பண்ணால் 1.47. இப்போ இதை கீழே இறக்கிக்கோங்க. டிவைட் பண்ணோம்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 147.294. இது வந்து எக்ஸ் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் லென்த் ஆஃப் த மிடில் போர்ஷன் கேட்குறேன். மிடில் போர்ஷன் எவ்வளோ? 450 மைனஸ் 2 இன்ட்டு எக்ஸ். 2 இன்ட்டு எக்ஸ். இப்போ 155 mm. டயமீட்டர் 10.9. இது எம்எல் நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண சிம்பிள் ஃபார்முலாஸ் தான். PL/AE. சின்ன சின்ன கால்குலேஷன் இது மாதிரி போடணும். ஓகேவா? The next question is, the steel punch can be worked on a compressive stress of 800 Newton/mm². ஸ்டீல் பஞ்சிங் மிஷின் இருக்குது. பஞ்சிங்னா அது பிளேட்டில் ஓட்ட போகிறதா இருக்கலாம், ஸ்டீல் பிளேட்டாக இருக்கலாம், நம்ம பேப்பரில் போடுற பஞ்சிங் மிஷின் மாதிரி. அதே மாதிரி நிறைய ஸ்டீல் பிளேட்லாம் ஓட்ட போகிற பஞ்சிங் மிஷின் இருக்கும். அந்த பஞ்சிங் மிஷின் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் ஒர்க் ஆகுது. ஓகேவா? அதுக்கு பேர் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ். ஃபைண்ட் த லீஸ்ட் டயமீட்டர் ஆஃப் த ஹோல் தட் கேன் பி பஞ்ச்டு த்ரூ த ஸ்டீல் பிளேட் ஆஃப் 33 mm திக்னஸ். பிளேட்டோட திக்னஸ் கொடுத்துருக்கான். 23 mm திக்னஸ் பிளேட்டில் ஓட்டு போடணும். எவ்வளோ சைஸில் ஓட்ட போட முடியும்? லீஸ்ட் டயமீட்டர்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ டயமீட்டரில் ஓட்ட போட முடியும்? இஃப் த அல்டிமேட் ஷியர் ஸ்ட்ரெஸ் ஃபார் த பிளேட், அந்த பிளேட்டோட ஸ்டீல் பிளேட்டோட ஷியர் ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்கான். மேலேருந்து ஒரு பஞ்சு அழுத்த போது அதோட ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்குறான். இந்த உடைய போகிற ஸ்டீல் பிளேட்டில் தான் ஓட்ட போட்டு உடஞ்சி விழப்போகுது, அதோட ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்குறான். கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ்ஸை சின்னு வச்சுக்கோ, ஷியர் ஸ்ட்ரெஸ்ஸை எஸ்ன்னு வச்சுக்கோ. கம்ப்ரசிவ் ஃபார் சி, ஷியர் ஃபார் எஸ். டி கொடுத்துருக்கான். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா. கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ் ஈக்குவல் டு ஷியர் ஃபோர்ஸ். ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் உடையும். கம்ப்ரசிவ் ஃபோர்ஸும் ஷியர் ஃபோர்ஸும் ஈக்குவலாக இருந்தால் உடையும். மேலேருந்து அழுத்துகிற கம்ப்ரசிவ் ஃபோர்ஸும் அந்த உடையறதுக்கு தேவையான ஃபோர்ஸ் இருந்தால் உடையும். நம்ம கையில் ஒரு 10 பேப்பர் வச்சு பஞ்ச் போடும்போது என்ன பண்ணும்? அழுத்துவோம். நம்ம அழுத்துகிற ஃபோர்ஸும் அந்த உள்ள பேப்பர் ஓட்ட போகிறதுக்கு உண்டான ஃபோர்ஸ் ஈக்குவலாக இருந்தால் என்ன பண்ணும்? இந்த 10 ஷீட்டையும் அது உடச்சி கிழிச்சிட்டு வெளியில் ஓட்ட வந்துடும். ஓகேவா? ஸோ அதே தான் இங்கே மெட்டல்லையும் அதே பிரின்சிபல் தான். இப்போ கம்ப்ரசிவ் ஃபோர்ஸுக்கு என்ன ஃபார்முலா? ஸ்ட்ரெஸ் இன்ட்டு ஏரியா. கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ் இன்ட்டு ஏரியா. ஷியர் ஃபோர்ஸுக்கு என்ன ஃபார்முலா? ஷியர் ஸ்ட்ரெஸ் இன்ட்டு ஏரியா. இதோட ஏரியா π/4 d². மேலே அழுத்தும் போது டயமீட்டரில் அழுத்தும், அதனால π/4 d². ஷியர் ஏரியாவுக்கு ஃபார்முலா π/dt. எங்கே வந்தாலும் ஷியர் ஏரியா ஞாபகம் வச்சுக்கணும். π/dt. πd இன்ட்டு டி, அதுக்கு பேர் ஷியர் ஏரியா. இந்த ஏரியா மட்டும் தான் நாம கம்ப்ரசிவ் ஏரியா π/4 d². நம்ம இது வரைக்கும் அதை தான் படிச்சிருப்போம். ஷியர் ஏரியா π/dt. ஷியர் ஏரியா π/dt. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கினா போதும். இப்போ இதில் எல்லாமே தெரியும். சப்ஸ்டியூட் இட்.
பையெல்லாம் அடிச்சிருங்க. அடிக்க வேண்டியதெல்லாம் அடிச்சிருங்க. ஒரு டி அடிச்சிடலாம். இங்க ஒரு டி ஸ்கொயர்ல ஒரு டி போயிட்டு ஒரு டி மட்டும் இருக்கும். இத சால்வ் பண்ணா 200D இங்க ஒரு நம்பரா தான் இருக்கு. 6900 டி இங்க டிவைட் ஆச்சுன்னா 34.5 mm. அப்போ 34.5 mm வரைக்கும் நீ இந்த கம்ப்ரசிவ் பஞ்ச வச்சு இவ்வளோ அழுத்தத்தை வச்சு உன்னால ஓட்ட போட முடியும். ஓகேவா? The next question. The spherical ball of diameter 200 mm when subjected to a hydrostatic pressure of 10 Newton per mm square. Pressure கொடுத்துருக்குறாங்க. It is found to shrink on a ball of 199.7 mm. இந்த பால் இவ்வளோ தூரம் சுருங்குது. 200 mm பால் இவ்வளோ சுருங்கிருக்கு. பாய்சான்ஸ் ரேஷியோ 0.3. Find the Young's modulus of the material. ஓகேவா? கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு, அதனால தான் இதை போட்டிருக்கோம். பாய்சான்ஸ் ரேஷியோ தெரியும், டயமீட்டர் இனிஷியல் தெரியும், ஃபைனல் டயமீட்டர் தெரியும். அப்போ 2 டயமீட்டருக்கும் உள்ள சேஞ்ச் தானே அது, சேஞ்ச் இன் டயமீட்டர் டெல்டா டி, இனிஷியல் டயமீட்டர், ஃபைனல் டயமீட்டர் 0.3. பாய்சான்ஸ் ரேஷியோவும் 0.3, ரெண்டுத்தையும் குழப்பிக்கூடாது. இது டெல்டா டி. ஸ்ட்ரெஸ் தெரியும், ஸ்ட்ரெஸ் ஆர் ப்ரெஷர் ரெண்டும் ஒன்று தான், அது 10. யங்ஸ் மாடுலஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஃபைண்ட் தி யங்ஸ் மாடுலஸ் ஆஃப் த மெட்டீரியல் ஆஃப் த பால். நமக்கு என்ன தெரியும், இது மாதிரி பாய்சான்ஸ் ரேஷியோ கொடுத்துட்டாவே யூ ஹேவ் டு யூஸ் டெல்டா டி. பாய்சான்ஸ் ரேஷியோ எல்லாம் கொடுத்தா லேட்ரல் ஸ்ட்ரெயின் அண்ட் லீனியர் ஸ்ட்ரெயின் வாங்க. லேட்ரல் ஸ்ட்ரெயின் இஸ் ஈக்குவல் டு டெல்டா டி பை டி. இப்போ டெல்டா டி தெரியும், டி தெரியும், லேட்ரல் ஸ்ட்ரெயின் கண்டுபிடிச்சிடலாம். 1/m இஸ் ஈக்குவல் டு லேட்ரல் ஸ்ட்ரெயின் பை லீனியர் ஸ்ட்ரெயின். 1/m தெரியும், லேட்ரல் ஸ்ட்ரெயின் தெரியும், லீனியர் ஸ்ட்ரெயின். ஓகேவா? இதில் எல்லாமே ஒரே ஸ்ட்ரெயின் தான் வரப்போகுது. ஓகேவா? எல்லாமே ஒரே ஸ்ட்ரெயின் தான் வரப்போகுது. லீனியர் ஸ்ட்ரெயின் கண்டுபிடிச்சிட்டிங்க. Then you know Young's modulus is equal to stress by strain. Young's modulus equal to stress by strain. இப்போ ஸ்ட்ரெஸ் எவ்வளோ? 10, அதுதான் ப்ரெஷர் 10. ஸ்ட்ரெயின் இப்போ கண்டுபிடிச்ச லீனியர் ஸ்ட்ரெயின் போடுங்க. வில் கெட் த ஆன்சர் 2000 நியூட்டன் per mm ஸ்கொயர். யங்ஸ் மாடுலஸ் எவ்வளோ அதுக்கு? 2000 நியூட்டன் per mm ஸ்கொயர். ஐ திங்க் வித் திஸ் யூனிட் 2 வாஸ் ஓவர். 2 வந்து ரொம்ப பெரிய யூனிட். ஒரு சின்ன ரீகேப் மட்டும் கொடுக்குறேன். முதல்ல என்ன படித்தோம்? சிம்பிள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸ் படித்தோம். இதை கவனிச்சுக்கோ, இது மாதிரி நீ பிளான் பண்ணி படிச்சுக்கோ, ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. சிம்பிள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் டெஃபினிஷன், மெட்டீரியல், ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் படித்தோம். அதில் அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் அண்ட் ரிலேஷன், வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின். ஓகேவா? வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் வரைக்கும், சேஞ்ச் இன் லென்த்து, டயமீட்டர், வால்யூம் இதோட போட்டுக்கோங்க. அதில் ஒரு 5-6 கணக்கு தான் போட்டிருப்போம். அது போர்ஷன் மட்டும் படிச்சுன்னா யூ வில் கெட் 1 10 மார்க் கொஸ்டின் அண்ட் 2 மார்க் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். அடுத்த ஆப்ஷன் அது காம்போசிட் பார்ஸ். காம்போசிட் பார்ஸ்ன்னு ஒரு மெட்டலுக்குள்ள இன்னொரு மெட்டலை வச்சிருந்தா என்ன, ரீஇன்ஃபோர்ஸ் கான்கிரீட் பாரு ஆர் இதுக்குள்ள இரும்புக்குள்ள காப்பர் வச்சிருப்போம். அது மாதிரிலாம் படித்தோம். அது அடுத்த டாபிக், 2வது டாபிக். 3வது டாபிக் என்னது? ஸ்ட்ரெயின் எனர்ஜி அண்ட் வேரியிங் லோட்ஸ். ஸ்ட்ரெயின் எனர்ஜி வேறு கிராஜுவலி அப்ளைட் லோட், சடன்லி அப்ளைட் லோட், அது ஒரு டாபிக் படித்தோம். அது 3வது டாபிக். 4வது டாபிக் தான் டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸ். டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்ஸ். ஸோ இது எல்லாமே ஒரு சின்ன, இப்போ கடைசியாக பார்த்த 2 ப்ராப்ளம் பேசிக் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்லேயே வந்துடும். சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் இது. ஸோ இவ்வளோதான். அதுக்கப்புறம் கடைசியாக ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப், இந்த படம் படித்தோம். ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் கர்வ் படித்து அதில் பிரேக்கிங் ஸ்ட்ரெஸ்னா என்னென்னா ஒரே ஒரு கணக்கு படித்தோம். இந்த 4 டாப்பிக்கில் ஏதாவது ஒரு டாபிக் இல்லை 2 டாப்பிக்கை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஏதாவது 1 or 2 டாபிக் யூ ஹேவ் டு கெட் இட் ஸ்ட்ராங், தென் தட் வில் பி ஈஸியர். 4த்தையும் படிக்கணும் அவசியம் இல்லை, 2 டாபிக் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். ஓகேவா? வித் திஸ் ஐ கேன் க்ளோஸ் திஸ் யூனிட். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. கால்குலேட்டர் ஆப்ரேஷன்ஸை பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணுங்கள்.